ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஒர்க் ஷாப். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்குறது வந்து சாம்சங் டாப் லோடு வாஷிங் மிஷினு. இது ப்ராப்ளம் என்னென்னு நம்ம ஆன் பண்ணோன்னா எரர் வருது. இந்த எரர் வந்து நமக்கு வந்து இதில் வந்து டிஸ்பிளே வராது. அதாவது அந்த லைட் எல்லாம் சேர்ந்து வந்து நமக்கு பிளிங்க் ஆகும். இதோட எரர் அப்படின்னா நமக்கு வந்து அது பிளிங்க் ஆகிற இன்சில்னா நமக்கு வந்து ப்ரெஷர் சென்சார் எரரு. நம்ம வந்து புது ப்ரெஷர் சென்சார் மாற்றியாச்சு, யூனிவர்சல் ப்ரெஷர் சென்சாரும் போட்டாச்சு. அதுக்கு போகிற சப்ளை கூட நம்ம செக் பண்ணியாச்சு. இது ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து எலி வந்து வயர் வந்து ஃபுல்லாக வந்து கடிச்சு போட்டிருந்தது. அதாவது ஜாயிண்ட் கிட்டத்தட்ட ஒரு 3 இன்ச்சு கேப்புக்கு எதுவுமே எந்த வயருமே கனெக்டிவிட்டி இல்லாமல் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி போட்டிருந்தது. ஸோ நம்ம அந்த வயரெல்லாம் கொடுத்தாச்சு. இருந்தால் கூட நமக்கு வந்து அதாவது சென்சாரும் பக்காவாக இருக்குது, புதுசு. யூனிவர்சல் சென்சாரும் போட்டாச்சு, சாம்சங் சென்சார் போட்டாலும் அதே தான் வந்தது நமக்கு. ஸோ இது ப்ராப்ளம் என்னென்னா போர்டில் தான் ப்ராப்ளம். ஆல்ரெடி இவங்க வந்து இந்த கட் பண்ணி அந்த காம்போனன்ட்ஸ் எல்லாம் ஒரு 2-3 வாட்டி மாற்றி ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஃபில்டரெல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. அதாவது போர்டு மொத்தத்தில் ப்ராப்ளம். போர்டு மாற்றுறதா இருந்தால் நம்ம மாற்றிக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட வந்து யூனிவர்சல் போர்டு இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதோட சாம்சங் போர்டை நம்ம எடுத்துகிட்டு யூனிவர்சல் போர்டு வந்து நம்ம ஃபிட் பண்ணுறோம். அது ஒருவேளை சாம்சங் போர்டு நம்ம போடுறதா இருந்தால் சிம்பிளாக அதே ஜாக் நம்ம ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணால் சரியாக போயிடும். நம்மக்கிட்ட இருக்குன்றதுனால நம்ம அதை போடுறோம். ஆனால் இந்த போர்டு வந்து நமக்கு கிடைக்கும் மார்க்கெட்டில். ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் இல்லை, சிம்பிளாகவே கிடைக்கும். இது 6 சுவிட்சு என்னவோ வரும் இந்த மாடல். இது இதோட காஸ்ட்டும் கிட்டத்தட்ட யூனிவர்சல் போர்டு காஸ்ட்டும் சேம் ஒரே தான் வரும். நம்மக்கிட்ட இருக்குன்றதுனால நம்ம போடுறோம். இந்த யூனிவர்சல் போர்டு வந்து இது வந்து நமக்கு வந்து எல்ஜிக்கும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி சாம்சங்க்கும் போட்டுக்கலாம். இதில் இன்னொரு மாடல் வரும். அதுனா ஜஸ்ட் இந்த சாம்சங் வேர்ல்பூல் அந்த மாதிரி ட்ரெயின் மோட்டருக்கு வந்து 2 வயர் வர்ற ட்ரெயின் மோட்டர் வர்ற செட்டுக்கெல்லாம் வந்து ஒர்க் ஆகிற மாதிரி ஒன்று இருக்கும். இன்னொன்று வந்து அதாவது எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி ஒரு வயர் 3 வயர் வரும் நமக்கு. இந்த எல்ஜிக்கெல்லாம் 3 வயர் வரும். அந்த மாதிரி இதுக்கு வந்து இந்த மிஷின் வந்து சரியாக போகும் நமக்கு. இது கூட நமக்கு வந்து புது சென்சார் செட்டு கொடுத்துருவாங்க, ப்ரெஷர் சென்சார் செட்டு. வயரெல்லாம் நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம வந்து கிளிப்பு கூட போட வேண்டியதில்லை, ஜஸ்ட் வயர் கனெக்ட் பண்ணாலே நமக்கு வந்து சரியாக போயிடும். ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த 3 வயர் வந்து நமக்கு வந்து ப்ரெஷர் சென்சார் வயரு. அதில் அந்த ப்ளூ வந்து அந்த சென்சாருக்கு வந்து சென்டருக்கு கொடுத்துட்டு அந்த ரெண்டு வந்து நம்ம எப்படி வேணால் மாற்றி கொடுக்கலாம். இந்த ஒயிட் கலர் 2 வயர் வந்து நமக்கு வந்து டோர் சுவிட்சு நல்லா இருந்ததுன்னா டோர் சுவிட்ச் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா டோர் சுவிட்ச் தேவையில்லை அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக இங்கே டைரெக்ட் பண்ணிடலாம். நமக்கு ஒரு வேளை இந்த வயரிங் ஐடியா இல்லை அப்படின்னா நமக்கு வந்து சர்க்யூட் டயக்ராம் வந்து சிம்பிளாக அவங்க கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு அதை நம்ம பேஸ் பண்ணி ரொம்ப சிம்பிளாக, அதாவது ஓரளவுக்கு ஐடியா இருந்தாலே பண்ணிடலாம். ஒரு டெக்னீஷியன் தான் பண்ணணும் அப்படின்ற அவசியமே இல்லை, ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இந்த ப்ளூ ரெட் வயர் வந்து அதாவது மோட்டருக்கு போகிற ப்ளஸ் மைனஸ் வயரு, அதாவது ரொட்டேட் பண்ணுறதுக்கு, அதாவது கிளாக் வைஸு ஆன்டி கிளாக் வைஸு அந்த ஒரு ரொட்டேட்டுக்கு வந்து அந்த ப்ளஸ் மைனஸ்ன்றது யூஸ் ஆகும். பிளாக்ன்றது வந்து நமக்கு வந்து ட்ரெயின் மோட்ரு. அந்த கிரே கலர் வயர் வந்து இன்லெட் வாலுக்கு போகும். நியூட்ரல் வந்து இன்புட்டு ப்ளஸ் இந்த நமக்கு அந்த ட்ரெயின் மோட்டருக்கு மேலே இன்லெட் வாலுக்கு மோட்டருக்கு எல்லாத்துக்கும் வந்து நியூட்ரல் மட்டும் ஸ்ட்ரைட்டாக போயிடும். பேஸ் மட்டும் போர்டுக்குள்ளே வந்துட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும். சிம்பிளாக ஒரு 8 வயர் மட்டும் கொடுக்குற மாதிரி இருக்கும் ரொம்ப. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஆல்ரெடி எல்லாம் இருக்கிற வயரே தான், நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா எதுவும் சேஞ்ச் பண்ணல. இருக்கிற வயரெலாம் நம்ம அப்படியே கொடுத்துட்டு ஆன் பண்ணி ஒரு வாட்டி செக் பண்ணுறோம். ஆன் பண்ணோன்னா நமக்கு நல்ல அழகாக டிஸ்பிளே வரும். இதில் மேலே ஆப்ஷன் எல்லாம் கொடுத்துருவாங்க. வாஷு, ரின்ஸு, ஸ்பின்னு எல்லாமே தனித்தனியாக கொடுத்துருவாங்க. அந்த ப்ராசஸ் அந்த இது நம்ம மாற்றுறோம் அப்படின்னா நம்ம ஒன்று ஒன்றா மாறும். ஸ்பின்னில் வச்சு ஒரு வாட்டி நம்ம செக் பண்ணிடுவோம். ஸ்பின் மோட்ரு நம்ம ஸ்பின் ஆப்ஷன் கொடுத்த உடனே நமக்கு வந்து கீழே ட்ரெயின் மோட்ரு ஆன் ஆகணும். ஆன் ஆச்சு அப்படின்னா தான் நமக்கு வந்து கியர் வந்து ஷிஃப்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து ட்ரம்மு வந்து ரொட்டேட் ஆகும். அது அந்த ப்ளஸ்ஸு மைனஸ் நம்ம மோட்ரு கொடுத்த இடத்துல மாற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா உள்ள சென்டரில் அந்த நடுவில் வீல் மட்டும் ரொட்டேட் ஆகும். ஏன்னா கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ் அந்த இது மாறிடுச்சு அப்படின்னா வீல் மட்டும் ரொட்டேட் ஆகும். நம்ம கரெக்டாக கொடுத்துருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ட்ரம் வந்து பர்ஃபெக்டாக வந்து ரொட்டேட் ஆகும் நமக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வாஷ் ப்ரோக்ராம் வச்சு செக் பண்ணணும். வாஷ் ப்ரோக்ராம் வைக்கிறப்போ நமக்கு வந்து ட்ரம்மில் வாட்ரு இல்லாமல் நம்ம வந்து அந்த சென்டர் நம்ம அந்த பல்ஸ்லேட்டர் சுற்றணும் அப்படின்னா நமக்கு ப்ரெஷர் சென்சாருக்கு வந்து நம்ம ஏர் கொடுக்குறோம் அப்படின்னா, அதாவது நமக்கு ட்ரம்மில் வந்து இப்போது வாட்டர் லெவல் 1, 2 அந்த லெவல் செட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த
லெவல் வாட்டர் வர வரைக்கும் நம்ம வந்து ஏர் ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா அந்த சென்ட்ரு பல்ஸ்லேட்டர் வந்து ரொட்டேட் ஆகும், 2 சைடும் வந்து ரொட்டேட் ஆகும். ரொட்டேட் ஆச்சு அப்படின்னா அதாவது சென்சாரு அந்த செக்ஷன் எல்லாம் நமக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ வந்து நமக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. மிஷின் வந்து அதாவது 2 சைடும் வந்து நம்ம கரெக்டாக சுற்றுதுன்றதுனால நமக்குள்ள ட்ரம்முக்குள்ளே வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு வந்து பர்ஃபெக்டாக ரொட்டேட் ஆகும். நம்ம வந்து இந்த மாதிரி செக் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் ஓகேன்றதுனால திருப்பி எல்லாம் வந்து நம்ம டேப் போட்டுட்டு நீட்டாக ஃபிட் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நம்ம செக் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒர்க் வந்து நமக்கு கிளாரிட்டியாக இருக்கும். అమ్మని చూసుకోవాలంటే ఇంకెళ్ళా అతుకుపోతుంది ఆడైతే ஃபுல்லாக டேப் போட்டு நீட்டாக ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஜஸ்ட்டு ஒரு வாட்டி ஆன் பண்ணி செக் பண்ணிடலாம். ஸ்பின் வைக்கிறோம், இல்லை வாஷ் வச்சா கூட நம்ம எதனா கூட நம்ம ப்ரோக்ராம் ஒரு வாட்டி ரன் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துட்டு கஸ்டமருக்கு கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒருவேளை புதுசாக வந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால், சஜஷன் இருந்தால், எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வந்து நமக்கு கிடைக்காத போர்டு அப்படின்னா அந்த மாதிரி போர்டு போட்டுக்கலாம். இது கிடைக்கிற போர்டு தான், இருந்தாலும் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றதுனால நம்ம போட்டிருக்கோம். சாம்சங் சேம் மாடல் அப்படின்னா நம்ம புது போர்டு நமக்கு மார்க்கெட்டில் புதுசே கிடைக்கும், போட்டுக்கலாம். இன்கேஸ் கிடைக்காத மாடல் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வந்து சிம்பிளாக வயரிங் பண்ணிக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. தேங்க்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.